லைஃப் ஜாக்கெட் போட்டிருந்தும் வியட்நாம் போட் ஆக்சிடென்ட்ல 15 தமிழர்கள்ட்ட இறந்துட்டாங்க. இந்த போட்ல க்ளோஸ்டு கேபின் இருந்திருக்கு. யாரெல்லாம் இந்த க்ளோஸ்டு கேபின்குள்ள இருந்தாங்களோ அவங்கலாம் இறந்துட்டாங்க. யாரெல்லாம் வெளியில இருந்தாங்களோ அவங்கலாம் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஏரியால இந்த மந்த் மான்சூன் சீசன் ஒரு பெரிய 10 அடி அந்த போட்டையே தலைகீழ திருப்பிடுச்சு. இந்த மாதிரி சிச்சுவேஷன் நம்ம என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் இது மாதிரி மான்சூன் டைம்ல கடலுக்குள்ள போறதை அவாய்ட் பண்ணுங்க. என்னதான் கவர்மெண்ட் போட்டை உள்ள அலோ பண்ணாலும் நீங்க பர்சனலா போறதுக்கு முன்னாடி வெதர் கண்டிஷன் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ள போங்க. ஒன்ஸ் நீங்க போட்டுக்குள்ள வந்தோடனே எங்க எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கு, எங்க எஸ்கேப் ரூட் இருக்கு அப்படிங்கறத பார்த்து வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்க போட் தலைகீழ கவுந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் பேனிக் ஆகாதீங்க. பேனிக்ல உங்களோட எல்லா எனர்ஜி போயிடும். நீங்க போட்டோட க்ளோஸ்டு கேபின்குள்ள ட்ராப் ஆயிட்டீங்கன்னா அங்க ஏதாவது ஏர் பாக்கெட் இருக்கிறது சான்சஸ் இருக்கு. அங்க போய் கொஞ்ச நேரம் பிரீத் பண்ண ட்ரை பண்ணுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் காமா இருந்து வந்த வழியோ அல்லது எமர்ஜென்சி எக்ஸிட்டையோ கொஞ்சம் ஞாபகப்படுத்தி அந்த வழியை போட்டோட ஸ்ட்ரக்சர் பிடிச்சிட்டு வெளியே போக ட்ரை பண்ணுங்க. வெளியே போறதுக்கு முன்னாடி இந்த ஏர் பாக்கெட்ல ஒரு டீப் பிரெத் எடுத்துங்க. சப்போஸ் நீங்க லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்கிறதுனால நீங்க உள்ள ட்ராப் ஆயிருக்கும் போது வெளியில போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா லைஃப் ஜாக்கெட் உங்களை எப்போதும் மேல புஷ் பண்ணிட்டே இருக்கும். நீங்க அதனால போட்ல இருந்து வெளியில போறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி டைம்ல நீங்க லைஃப் ஜாக்கெட் கழட்டிட்டு தான் வெளில போகணும். ஃபைனலா ஸ்விம்மிங் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்டான ஸ்கில். எல்லாருமே ஸ்விம்மிங் கத்துக்கிட்டா ரொம்ப நல்லது. பட் எனக்குமே ஸ்விம்மிங் தெரியாது. நம்ம குழந்தைகளை கண்டிப்பா ஸ்விம்மிங் ஸ்கூல் அனுப்பி அவங்கள ஸ்கில்ல கத்துக்க சொல்லுங்க. இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது இந்த கான்செப்ட் குமார் சேனலை மறக்காம ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிடுங்க.